அனைவருக்கும் வணக்கம். அடங்காத பெண்ணையும் அடக்கி நமக்கு வசீப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த காமதேவன் மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கணவன் மனைவி வசிய மை, கணவன் மனைவி வசிய மருந்து. நீங்கள் விரும்புகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு அடங்காமல் அவங்க இஷ்டத்துக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னா அவங்கள வசியப்படுத்தி உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த காமதேவன் மந்திரம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை பாருங்கள். ஓம் டேஷ் பிரேம் காமதேவாய நம. சிம்பிளான மந்திரம் தான் இது. இந்த டேஷில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரை போட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை படிக்கணும். தினமும் ஒரு 108 முறை படிங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் என்றைக்கு படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளப்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுவாக அமாவாசை அன்னைக்கு படிக்கலாம். அமாவாசை ஆரம்பித்து தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லிட்டு வரும்போது அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கல் நெஞ்சாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து உங்களுக்கு அடிமையாக இருக்கிறது உறுதி. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், கெட்டதுக்கு பயன்படுத்தக்கூடாது. மாற்றான் மனைவியோ மாற்றான் காதலியோ நமக்கு வசமாகணும்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும். அதனால் கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க, நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. மாந்திரிகம், தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க www.vasiyam.co.in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள 7299186580 என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.